அனைவர்கள் கவனத்திற்கு, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரிட்ஜு, ஏசி எதுவாக இருந்தாலும் நார்மலாகவே யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஹையில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. காரணம் என்னன்னா, கூலிங் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜையோ ஏசியோ நீங்கள் நல்லா ஹையில் வச்சு டெம்பரேச்சர் அதிகமாக வச்சு பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, கம்ப்ரஸரை ரொம்ப நேரம் ஓட ஆரம்பிக்கும். கம்ப்ரஸர் அதிகமாக ஓடிச்சு அப்படின்னா அதில் இருக்கிற கண்ட்ரோல், அதாவது எப்படி சொல்லணும்னா ரிலே, ஓஎல்பி இது மாதிரி சில விஷயங்கள்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அடிப்பட ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு செலவு வைக்கும். அதனால் கூலிங் கம்மியாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஆனால் அது டெம்பரேச்சர் கரெக்டான நிலைமைக்கு வந்துடும். அதனால் ஹையில் வைக்காமல் நார்மலாக வச்சியே பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் போது உங்களுக்கு செலவுகள் குறையும்.